கார்த்திகை மாத ராசி பலன். கார்த்திகை மாதம் ஆன்மீக அலைகள் நிறைந்த மாதம். கார்த்திகையில் முதல் நாள் அன்று சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இடம்பெயர்கிறார். விருச்சிக மாதம் என்று கார்த்திகை மாதம் அழைக்கப்படுகிறது. கார்த்திகை மாதம் ஒரு மாத காலமாக துலாம் ராசியில் தனது பலத்தினை முழுமையாக இழந்து நீசம் என்ற நிலையில் சஞ்சரித்து வந்த சூரியன் தான் முழுமையாக வலிமை பெற விருச்சிக ராசியில் தனது பயணத்தை துவங்கும் காலமே கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் சூரியனுடன் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று அமர்ந்துள்ளார். இந்த கிரகங்களின் கூட்டணி சில ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. குரு வக்ரநிலை முடிந்து மீன ராசியில் நேர்கதியில் பயணம் செய்கிறார். சனி பகவான் மகர ராசியில் நேர்கதியில் பயணம் செய்கிறார். ராகு மேசராசியிலும் கேது துலாம் ராசியிலும் பயணம் செய்ய செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் ரிஷபராசியில் பயணம் செய்கிறார். நவகிரகங்களின் சஞ்சாரம் பயணத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டாகும். மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். மீனராசிக்காரர்களே, 2022 கார்த்திகை மாதத்தில் ஜென்மத்தில் குரு வக்ர நிவர்த்தியாகி உள்ளது. மேலும் 2இல் ராகு, 3இல் செவ்வாய் வக்கிரம், 8இல் கேது, 11இல் சனி சஞ்சாரம் கொள்கிறது. அத்துடன் 9இல் இருக்கும் புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை கார்த்திகை மாதம் 17 அன்று புதன் மற்றும் கார்த்திகை 19ஆம் தேதி 10ஆம் வீட்டில் பயிற்சி செய்கிறது. இந்த கிரக நிலையால் ராசியில் பிறந்தவர்களுக்கு கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன் ஏற்படும் என்பதை பார்ப்போம். சூரியன் புதன் சுக்கிரன் ஆகியோர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் பயணம் செய்வதால் அப்பாவினால் நன்மை உண்டாகும். முன்னோர்கள் சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் பயணம் செய்வதால் புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். ஆன்மீக பயணம் செய்வீர்கள். சனி உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் இருப்பதால் செயல்களால் எல்லாம் சிறப்படையும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த மாதமாக கார்த்திகை மாதம் அமைந்துள்ளது. பொதுவான பலன்கள். உங்கள் ராசிக்கு குரு பகவான் வக்கிரம் நிவர்த்தியாகி சாதகமான பலன் அளிப்பதால் சிறப்பான மாதமாக அமையும். போதுமான அளவு பணப்புழக்கம் வரும். ஆனால் உடல்நலத்தில் கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கை. குருவின் பார்வை 7ஆம் வீட்டில் பார்ப்பதால் திருமண பந்தம் உண்டாகும். இல்லற வாழ்வில் இருண்ட பிரச்சனை சரியாகும். புதிய மனிதரின் நட்பு கிடைக்கும். 2இல் இருக்கும் ராகு மற்றவர்களின் மூலம் குடும்பத்தில் சச்சரவு உருவாகலாம். 2இல் இருக்கும் ராகு மற்றவர்களின் மூலம் குடும்பத்தில் சச்சரவு உருவாகலாம். தொழில். உங்கள் 10ஆம் வீட்டில் அதிபதி குரு ஜென்மஸ்தானத்தில் இருப்பது தொழிலில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு அளிக்கும். குரு வக்ர நிவர்த்தியாகி இருப்பதால் நல்ல திட்டங்கள் நன்மை அளிக்கும். பணியில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் தொழிலில் பொறுமையாக இருந்தால் ஆதாயம் உண்டு. கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். ஆடம்பர செலவுகள் உருவாகலாம். பணத்தை முதலீடு செய்வதை நிதானம் தேவை. சிலர் புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு. உடல்நலம். 8இல் கேது இருப்பதால் உடல்நலத்தில் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 20, 21 மற்றும் 22. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.